ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் இர்ஃபான். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா இது சத்தம் பத்திரம் வருது, ஆளாக்கணுமேன்னு யோசிக்கிறீங்களா? வாய்ஸ் ஓவர் கொடுக்குறான்னு நினைக்கிறீங்களா? அதான் கிடையாது, நான் லைவாக பேசிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலி நேற்று நம்ம ஒரு மைக்கு அன்பாக்ஸ் பண்ணியிருப்போம், ஒயர்லெஸ் மைக்கு. ஸோ அதை வந்துட்டு காருக்குள்ளே வச்சுட்டு நான் வெளியிலேருந்து, உங்களுக்கு அது கேமராவில் தெரியுதான்னு தெரில, ஸோ நான் வெளியிலேருந்து நடந்து வந்துட்டுருக்கேன். ஸோ அந்த வாய்ஸ் கிளாரிட்டி எப்படி இருக்குதுன்னு தெரில. ஸோ இப்போதைக்கு நான் இதில் வந்துட்டு நாய்ஸ் கேன்சலேஷன் ஆன் பண்ணியிருக்கேன், ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போ நாய்ஸ் கேன்சலேஷன் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது இப்போ எப்படி கேட்குது சவுண்டு, வெளியில் உள்ள காற்று மாத்திரம் இல்லாமல் இப்போ நம்ம இன்னும் இதில் வந்துட்டு இப்போ தான் நான் காருக்கு வந்திருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி கொஞ்சம் அப்படியே வெளில போயிட்டு வந்தேன். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது நாய்ஸ் கேன்சலேஷன் ஆன் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நாய்ஸ் கேன்சலேஷனை வந்துட்டு நம்ம ஆஃப் பண்ணுவோம். இப்போ நாய்ஸ் கேன்சலேஷன் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஒயர்லெஸ் மைக்கில் பொறுத்த வரைக்கும் நாய்ஸ் கேன்சலேஷன் ஒரு கிளிக்லேயே நீங்கள் ஆன் ஆஃப் பண்ண முடியும். ஜஸ்ட்டு நீங்கள் ஆன் பண்ணால் க்ரீன் கலர் லைட் எரியும், ஆஃப் பண்ணால் ப்ளூ கலர் லைட் எரியும். இது மாத்திரம் இல்லாமல் நான் ஆக்சுவலி இதில் வந்துட்டு என்னுடைய மற்ற ஒரு 3 மைக்கையுமே நான் இதில் டெஸ்ட் பண்ணலான்னு இருக்கிறேன். நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ நான் இந்த கொஞ்சம் காருக்கு வெளியிலேருந்து வந்தேன்ல, அவங்க கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் வரைக்கும் சொல்கிறாங்க. 200 மீட்டர்னால் ஒரு 600 அடி தூரத்தில் இருந்து கூட நீங்கள் வந்தாக்கா இது வாய்ஸை பிக்கப் பண்ணுண்டு. பட் கொஞ்சம் வெயிலாக இருக்கா, அதனால் ரொம்ப தூரம் போகலை. நான் போனது எப்படியும் ஒரு 100 மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் இந்த வாய்ஸ் எப்படி இருக்கும், எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு ஆக்சுவலி தெரில. நான் வந்துட்டு போய் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ இந்த ஆடியோ வந்துட்டு நான் எதுவுமே போஸ்ட் ப்ராசஸ் பண்ணாமல் என்ன லைவாக இருக்குதோ அதை அப்படியே வந்துட்டு நான் அப்லோட் பண்ண போகிறேன். அப்போ தான் ஒருத்தவங்க மைக் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவை டிசிஷன் எடுக்க முடியும் அவங்களால. ஸோ அதனால் நான் வந்துட்டு லைவாக தான் போட போகிறேன். கேட்காது கோப்ரோவில் உள்ள வாய்ஸ், இப்போ ஐஃபோனில் உள்ள வாய்ஸ் தான் உங்களுக்கு கேட்கும். ஏன்னா நான் இந்த மைக்கை நான் பிடுங்கி விட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு இதில் என்னுடைய நார்மலாக நான் யூஸ் பண்ணக்கூடிய சோனி மைக்கோடைய ஆடியோ வந்துட்டு இப்போ நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் கேட்கக்கூடியது வந்துட்டு நார்மலாக இருக்கக்கூடிய சோனி மைக்கோடைய ஒரு ஆடியோ. நான் ஒயர்லெஸ் மைக்குக்கு ஸ்விட்ச் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் கேட்குற ஆடியோ வந்துட்டு ஒயர்லெஸ் மைக்கில் நார்மலாக இருக்கக்கூடிய மோட்லேருந்து வரக்கூடிய ஒரு சவுண்டு தான் இப்போ நீங்கள் கேட்பீங்க பண்ண முடியும். இப்போ நான் மெயின் ரோடுக்கு வந்துட்டேன். இப்போ நாய்ஸ் கேன்சலேஷன் வந்துட்டு ஆனில் இருக்குது மைக்கில். இப்போ நான் அதை ஆஃப் பண்ணுறேன். இப்போ ஆஃப் பண்ணுறப்ப இதில் இருக்கக்கூடிய சவுண்டு உங்களுக்கு எந்த மாதிரி கேட்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். நான் இப்போ ஒரு 100 கிலோமீட்டர் ஸ்பீடு அந்த ரேஞ்சில் நான் போயிட்டுருக்கேன். ஸோ என்னுடைய 2 டோரையுமே நான் இறக்கி விட்டுருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு நான் டோரை சாத்தியிருக்கேன். ஸோ இப்போ உங்களுக்கு கேட்கக்கூடிய வாய்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாய்ஸ் கேன்சலேஷன் ஆஃபில் இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு நம்மளுடைய இன்னொரு மைக்கை வந்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்துட்டு நாய்ஸ் கேன்சலேஷன் ஆஃபில் இருக்குது, ஓகேவா? ஸோ இதை வந்துட்டு நான் ஒயர்லெஸ் மைக் அன்பிளக் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய சவுண்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம கோப்ரோவில் இருக்கக்கூடிய கோப்ரோ மோடில் இருக்கக்கூடிய மைக். ஆக்சுவலி இது இப்போ ஃப்ரண்ட் மைக்லேருந்து வரக்கூடிய சவுண்டு தான் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. இப்போ இந்த சவுண்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் இப்போ கொஞ்சம் விண்டோவை இறக்கி விட்டுறேன். ஸோ இப்போ விண்டோ இறக்கி விட்டாக்கா அதே அளவு தான் நான் விண்டோ இறக்கி விட்டுருக்கேன், அதே ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கேன். ஸோ இது இப்போ எப்படி உங்களுக்கு இந்த மைக்லேருந்து கேட்குது அப்படின்னு எனக்கு தெரில. ஸோ இப்போ நாம் வந்துட்டு என்னுடைய வைஃபை மைக்கை வந்துட்டு நான் இதில் ஆட் பண்ணுறேன். ஸோ ஆட் பண்ணி சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இப்போ வைஃபை மைக்கை ஆன் பண்ணியிருக்கேன், ஒயர்லெஸ் மைக்கு. ஸோ ஒயர்லெஸ் மைக்கில் இருந்து இப்போ உங்களுக்கு கதவை இறக்கி விட்டு நாய்ஸ் கேன்சலேஷன் ஆஃபில் இருக்குது. இப்போ நான் நாய்ஸ் கேன்சலேஷன் ஆன் பண்ண போகிறேன். ஸோ அப்போ இந்த சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இப்போ கேளுங்க. இப்போ நான் ஆன் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு வெளியில் இருக்கக்கூடிய அந்த சவுண்டு இது விண்டை கட் பண்ணுதா, எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இப்போ இது ஓரளவுக்கு நம்ம பார்த்தாச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒயர்லெஸ் மைக்கை அன்பிளக் பண்ணிட்டு என்னுடைய சோனி அந்த சிப்பான மைக் இருக்குல்ல, ஸோ அந்த மைக்கை வந்துட்டு நான் இப்போ இதில் இன்சர்ட் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கக்கூடிய சவுண்ட் பார்த்தாக்கா என்னுடைய சோனி இந்த சிப் மைக் இருக்குல்ல, ஒரு 1000 ரூபாய் மைக்கிலேருந்து வரக்கூடிய சவுண்டு தான் கேட்டுட்ருக்கீங்க. இப்போ 2 டோருமே இறங்கியிருக்கு, ஸ்பீடு 100ல் போயிட்டுருக்கேன். இப்போ நான் விண்டோ வந்துட்டு மேலே ஏற்றிட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு இதில் சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் பாருங்கள். ஸோ நான் இதே ஒரு 100 ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கேன். ஸோ நான் ஐஃபோன்லேயும் கூட ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஐஃபோன் வாய்ஸ் எப்படி பிக் பண்ணதுங்கிறத கூட நான் இதில் வந்துட்டு உங்களுக்கு போடுறேன்.
ஸோ இதுதான் இப்போ ஆக்சுவலி இந்த மைக்கு இதை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம என்ன மைக்கு வாங்கலாம், நம்ம இந்த ஒயர்லெஸ் மைக்கு போகிறது ஒர்த் இல்லையாங்கிறதெல்லாம் வந்துட்டு நீங்கள் கேட்டாலே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்துட்டு ஒயர்லெஸ் மைக்கில் பேசிகிட்டு இருக்கோம். நாய்ஸ் கேன்சலேஷன் ஆனில் இருக்குது. நாய்ஸ் கேன்சலேஷன் ஆனில் இருக்கிறத இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நாய்ஸ் கேன்சலேஷன் ஆஃப் பண்ணி அதுலேருந்து இப்போது ஒயர்லெஸ் மைக்கில் பேசிகிட்டு இருக்கோம். ஒரு ஆடியோ நான் நார்மலாக ப்ரொஃபஷ்னலாக பண்ண மாட்டேன், நார்மலான யூஸ் பண்ணுவேன் அப்படின்னாக்க நீங்கள் வந்துட்டு இதில் இருக்கக்கூடிய மைக் குவாலிட்டியை நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த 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 ஒயர்லெஸ் மைக்கோடைய ப்ரைஸ் என்ன, மற்ற விஷயங்கள் என்ன, நான் அன்பாக்ஸ் பண்ண வீடியோவில் இதெல்லாம் போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோடைய லிங்க் வந்துட்டு நான் இந்த ஐபாக்ஸில் கொடுத்து வைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய சேனலில் GoPro சீரியஸ்னு அடிச்சிங்கனாலே நான் GoPro பற்றின எல்லா வீடியோஸ் எல்லா அக்சசரிஸுமே வரும். ஸோ இப்போ முக்கியமாக இந்த மைக்கு நான் வாங்கினதே GoProவுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வேண்டி தான். ஸோ இதில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். என்ன மைக்கோடைய சவுண்டு நல்லா இருக்குது, நாய்ஸ் கேன்சலேஷனில் அதாவது அதிகமாக விண்டு வந்துச்சுன்னு சொன்னாக்கா எந்த மைக் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறதெல்லாம் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனிவே நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.